guys, welcome to Simis. நான் தான் சந்தோஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த வாட்சை நான் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்கணும்னு நினைக்கிறேன். டி நகர்ல வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த வாட்சில் இங்கே போட்டிருக்குது பாருங்க. பின்னாடி வாட்டர் ப்ரூஃப்னு இருங்க காட்டுறேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. தெரியுதா? மீட்டர் வரைக்கும் இதுக்காக தண்ணிக்குள்ளே இருக்க முடியுமா? அதனால நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். பவுல் எடுத்து வச்சு இப்போ இந்த வாட்சோட இந்த ஸ்ட்ராப்ஸை கழட்டி இங்கே பாருங்கள். ஸ்ட்ராப்ஸ் எல்லாம் கழட்டி வச்சு பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதை நம்ம அப்படியே எடுத்து தண்ணியில் போடலாம். முழுக மாட்டேங்குது, இருங்க பாருங்கள். முழுகிடுச்சு. ஸ்ட்ராப்ஸ் போட்டால் தான் முழுங்குது. அதனால இப்படியே நம்ம வச்சுப்போம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். நீங்கள் பாருங்கள் கைஸ், 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கைஸ் சூப்பராக இருக்காது, நல்லாவே இருக்காது. இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் வச்சு பார்ப்போம். பாருங்க கைஸ், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். தண்ணிக்குள்ளேயே வச்சு ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். இருங்க, தண்ணிக்குள்ளே வச்சாச்சு. சூப்பராக இருக்காது கைஸ், சூப்பராக இருக்காது. கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துப்போம். பாருங்க, சூப்பராக இருக்காது. இந்த வாட்ச் தண்ணிக்குள்ளே 5 நிமிஷம் இருந்து சர்வைவ் ஆயிடுச்சு. இன்னும் தண்ணிக்குள்ளே எத்தனை நிமிஷம் வைக்கலாம், இல்லைனா இதோட பார்ட் 2 போடலாமான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஸ்டம் பீச் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கைஸ். பாய்.